ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நான் காலிஸ் பிரியாணிக்கு தான் வந்திருக்கேன். இந்த இடத்துல நான் நிறைய வாட்டி பிரியாணி சாப்பிட்டுக்கிறேங்க. அது சொல்லவே தேவையில்ல, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 1 பிளேட் சிக்கன்ஸில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் சர்வ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம இந்த வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம் தான் நான் வந்தேன். அதில் இது பார்த்தீங்களா, தந்தூரி எவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ இது பார்க்கவே எனக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. தந்தூரி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப லேயராக வந்திருந்தது. அது ரொம்ப ரோஸ்ட்டாக நல்லா மைல்டாக இருந்தது. டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்லைங்க, ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நான் ரொம்ப ரசித்து சாப்பிட்டுருந்தேன். ஸோ ஒவ்வொரு ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. வித் மைனஸோட மின்ட் சட்னியோட சாப்பிடும்போது ஒவ்வொரு ஃபினிஷிங் வந்து ரொம்பவே சூப்பராக எனக்கு வந்து சுவை தந்தது. நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். திக்காவோட நான் வந்து தொட்டு நான் சாப்பிட்டு இருந்தேன் டேஸ்ட்டு பார்க்கலான்ட்டு. ஸோ ரொம்ப டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. அதோட சுவை எனக்கு தனியாகவே காமிச்சிது. குபூஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்ததுங்க. இந்த மைனஸோட ட்ரை பண்ணாங்க, அதுவும் டேஸ்ட்டு ரொம்ப சுவை தந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா கபாப் நான் வந்து நெக்ஸ்ட்டு ட்ரை பண்ணேன். கபாப்பும் பார்த்தீங்கன்னா அதோட லேயராக நல்லா சாஃப்டாக ரொம்ப சுவையாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு டேஸ்ட்டு பார்க்கும்போது அதோட சுவையே தனிங்க. ரொம்ப பாருங்க அதோட டேஸ்ட்டு அந்த ஃப்ளேவர்லாம் எப்படி இறங்கிக்குதுன்னு. ஒவ்வொரு சிக்கனுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும் போது இதோட பேர் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் ஹரியாலி சிக்கன். ஸோ பாருங்கள் நீங்கள், இந்த ஹரியாலி சிக்கனும் ரொம்பவே நல்லா சாஃப்டாக வந்தது. நம்ம லேயராக காமிக்கும் போது பாருங்களேன், அது நல்லா மேக்னேட் ஆகிருக்கு. ஸோ அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எடுக்கிறது தாங்க நாங்கள் பெரிய அல்டிமேட்டு. நல்ல பெரிய க்ரில் எடுத்துகிட்டு வந்து தந்துட்டாங்க. இவ்வளோ பெரிய க்ரில் எப்படிடா சாப்பிடுதுன்னு நினைக்கும் போது பிக்கிறேங்க. அது கையில் அப்படியே சாஃப்டாக வரும்போது அப்பா எந்த சைடுலேருந்து எது எடுத்து சாப்பிட்றதுனே தெரிய மாட்டேங்குது பாருங்களேன். அந்த பிளேட் ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொன்றையும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அது டேஸ்ட்டே தனி தான் உண்மையாலே. அந்த மசாலா அவ்வளோ இறங்கிக்குது. அது மேலே அவ்வளோ மசாலா போட்டு நல்லா ஹாட்டனாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வித் மென்த்து சட்னியோடு நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன்ஸோடு நான் சேர்த்து சாப்பிட்றதுக்கு நான் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. ஏன்னா சிக்கனுக்கு நான் தொட்டு சாப்பிட்றதுக்கு பிரியாணி வேணும்ல, அதுக்காக தான் நான் ஆர்டர் பண்ணேன். நீங்களும் இந்த காலிஸ் பிரியாணியில் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிரெட் அல்வா சாப்பிட்டு இருந்தீங்கன்னா யாருக்காருக்கெல்லாம் பிரெட் அல்வா பிடிக்குமோ கண்டிப்பாக எனக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.